ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஜாக்கை பாருங்கள். இந்த பக்கத்தில் நான் அந்த எல்லோ கலர் பூனை இன்றைக்கி ஈவினிங் மேலேருந்து எடுத்தேன்ல, அந்த பூனை அந்த கேட்டு வந்துச்சு. அதை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தேன். இவனுக்கு பாருங்கள் எப்படி படுத்து கிடக்காம பாருங்கள். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் சாப்பிட்டு முடிச்சு ஜாக்குங்கிறேன். அங்கேருந்து வந்து பிள்ளைங்க கோவமாக படுத்துக்காது, அந்த மாதிரி படுத்துக்கிட்டான். அப்பா, நான் உடனே தாண்டி தங்கம் கொஞ்சுவேன், நீ தாண்டி என் தங்க பிள்ளை, என் பட்டு பிள்ளைடி, நீ கோச்சிக்காதடி. கோச்சிட்டு வந்து படுத்துக்கிட்டான். இருங்க, கையை மேலே வச்சுட்டு படுத்துக்கிட்டான். அதை பாருங்கள், அது எங்கே நிற்கிது பாருங்க. இங்கே வா மஞ்சு, இங்கே இருங்க நிற்கிது. ஆனால் க்யூட்டாக இருக்குது, தூக்குனாலும் கத்த மாட்டேங்குது, அழகாக உட்காந்துருக்கு. இங்கே வா, இந்தா வா, அழகாக இருக்குல்ல. எங்கேயும் போயிட்டாங்க. வா, என்ன பாரு, கையில் தூக்கிக்கிட்டு இருக்கலாம். நீடா நான் ஓடுறான், நல்லா க்யூட்டாக இருக்கான். இவனை தூக்கிட்டேன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு என் மேலே கோபம். இந்த பாருங்க, அவனை தூக்கிட்டேன்னு இந்த பயலுக்கு அவன் கோபம் வந்துருச்சு. என் மேலே கோவப்படுவாங்க. அப்படியே இங்கே பாரு, அம்மா சும்மா தூக்குனடி தங்கம், நீ தாண்டி என் தங்க பிள்ளை. பாருங்க மூஞ்சி பாருங்க. அந்த குட்டி சேனே தங்கம் பட்டு 1000 வந்தாலும் நீ தாண்டி என் பட்டு, குட்டி. சமாதானப்படுத்தியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.